ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஃபியூஸான எல்இடி பல்பை நம்ம வீட்டிலே எப்படி ரிப்பேர் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பல்ப் நான் இப்போ ஆன் பண்ணுறேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக பிளிங்க் ஆகிறது மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பல்போட டாப் கவரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிலது ஹீட் பண்ணால் வந்துடும், சிலது டைரெக்டாக ஓப்பன் ஆகி வரும். நம்ம ஓப்பன் பண்ணி விசிபிளாக செக் பண்ணுறப்போ சில பல்ப் கருகி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் மாற்றுறதுனாலவோ இல்லை பைபாஸ் பண்ணுறதுனாலவோ இந்த பல்பை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு எரிய வைக்கலாம். இதில் இந்த பல்ப் லைட்டாக டவுட்டில் இருக்குது. இது இன்னொரு வழியாக செக் பண்ணலாம். ஆன் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணுற பார்த்தீங்கன்னா எல்லா பல்பையும் உங்களுக்கு சில பிரைட்னஸில் எரியும். ஆனால் குறிப்பிட்ட பல்ப் மட்டும் நம்மளுக்கு பிரைட்னஸ் தெரியாது. இந்த குறிப்பிட்ட பல்ப் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டவுட்டில் இருக்குது. இதையே நம்ம டைரெக்டாக மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி செக் பண்ணலாம். அதுக்காக நான் ஒரு மல்டிமீட்டரை எடுத்துக்கிறேன். அதையே வோல்ட்மீட்டரில் போட்டிருக்கு. இது ஆட்டோமேட்டிக் வோல்ட்மீட்டர்னால பார்த்திங்கன்னா இதில் செலெக்ஷன் இல்லை. அதனால் நான் டைரெக்டாக வோல்ட்மீட்டரில் போட்டு நான் இப்போ ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு எல்இடியோட இண்டிவிஜுவல் வோல்டேஜ் செக் பண்ணுறேன். இப்படி செக் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக நீங்கள் கையை வைக்கணும். ஏன்னா இதில் லைவ் 230 வோல்டேஜ் இருக்கும். இது குழந்தைங்க யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இப்படி நம்ம ஒவ்வொரு பல்பாக செக் பண்ணுறப்போ நம்மளுக்கு மில்லி வோல்ட்டில் சிலது காட்டும், சிலது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 வோல்ட்டில் காட்டும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பல்ப் நல்லா இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பெரிய வோல்டேஜ் டாப்பில் எல்இடி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு பல்பாக நம்ம செக் பண்ணிட்டு இருக்கிற டைமில் நம்மளுக்கு எல்லாமே நார்மலாக இருந்துச்சுன்னா நம்மளோட டிரைவர் சர்க்யூட் ப்ராப்ளம். ஆனால் சில பல்ப் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி இருந்திருந்தா அந்த இடத்துல நம்மளுக்கு ஹியூஜ் வோல்டேஜ் ட்ராப் இருக்கும். அந்த ஹியூஜ் வோல்டேஜ் ட்ராப் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு பல்பை செக் பண்ணுறப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாம் மில்லி வோல்ட்டில் இருக்குது. ஆனால் இந்த பல்பை மட்டும் நம்மளை செக் பண்ணுறப்போ நம்மளுக்கு 136 வோல்ட் ட்ராப் ஆகுது. அதாவது இந்த பல்ப் ஓப்பன் சர்க்யூட் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் சர்க்யூட்னால இந்த இடத்துல அதிக வோல்டேஜ் இருக்கிறதுனால மற்ற பல்புக்கு நம்மளுக்கு வோல்டேஜ் போகிறதில்ல. இந்த பல்பை எதை நம்ம சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா பல்பையும் செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த பல்பில் ஒரு பல்பில் மட்டும் நம்மளுக்கு டவுட் இருக்குது. அந்த பல்பு பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா பல்பு மாறி நம்ம மாற்றுறப்போவோ இல்லை பைபாஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒர்க் ஆகாமல் போகலாம். அதனால் அந்த பல்பை கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சால்டர் மிஷின் எடுத்துகிட்டு அந்த பல்பை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா அந்த பல்ப் கலண்டு விழுந்துடும். இப்போ போன பல்பை நம்ம வெளியே எடுத்தாச்சு. இந்த பல்பை நம்ம டைரெக்டாக பைபாஸ் பண்ணிடலாம். நான் தெரியாமல் லைவில் வச்சு பண்ணிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா என் கை வழியாக சர்க்யூட் க்ளோஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு பல்பை நம்ம கழட்டிட்டு தான் எதுவுமே லைவ் சர்க்யூட்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நம்ம சால்ட்ரு பண்ணணும். சால்ட்ரு ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்காக நான் கொஞ்சோண்டு லெட்டை மெல்ட் பண்ணிக்கிறேன். மெல்ட் பண்ணிவிட்டு இந்த பல்பை பைபாஸ் பண்ணுறேன். பைபாஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு 3 வோல்ட்டை மற்ற எல்இடிக்கு ஷேர் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 19 எல்இடிக்கு இந்த 3 வோல்ட்டை நம்ம ஷேர் பண்ணுறதுனால பெருசாக மற்ற பல்புக்கு பாதிப்பு வராது. நம்ம இப்படி பைபாஸ் பண்ணுறதுனால ஏதோ பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த ஒரு பல்போட 3 வோல்ட்டை நம்ம 19 எல்இடிக்கு ஷேர் பண்ணுறப்போ 0.15 வோல்ட்டு தான் வரும். இதனால் எந்த டேமேஜ் ஆகாது. இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு எல்இடி மறுபடியும் லைஃப் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. இதே பார்த்திங்கன்னா பல்ப் கம்மியாக இருக்கிற டைமில், அதாவது ஒரு 9 வோல்ட் 10 பல்ப் இருக்கிறப்போ நம்ம அப்படி பைபாஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மற்ற பல்புக்கு பாதிப்பாகும். இந்த இடத்துல 19 பல்ப் இருக்கிறதுனால நான் டைரெக்டாக ஒரு பல்பை மட்டும் போன பல்பை ஷால்டர் பண்ணி பைபாஸ் பண்ணிவிட்டேன். அதாவது ரிமூவ் பண்ணி டைரெக்டாக ஷார்ட் பண்ணி விட்டேன். அப்படி பண்ணுறப்போ நம்மளுக்கு எல்லா பல்பும் சீரியஸ் ஆகிடுச்சு. இப்போ பல்ப் மறுபடியும் ஒர்க் ஆகுது. இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பல்ப் பிரச்சனையை நம்ம வீட்லேயே ரிப்பேர் பண்ணிக்கலாம் தூக்கி வீசாமல். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. அதனால் டாப்பு டிஃப்யூசர் கவர் நம்ம போட்டுக்கலாம். போட்டாச்சு. இதையே நீங்கள் பழையபடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த பல்ப் மறுபடியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.